இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த தெப்பக்குளம். இதில் தான் அந்த ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் பார்த்திங்கன்னா தேர் விடுவாங்க. அந்த 3ஆம் மாதம்னு நினைக்கிறேன். ஃபுல்லாகவே குளம் தான். கீழே பார்த்திங்கன்னா பக்தர்கள் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்றது. இந்த இடம் பார்த்திங்கன்னா இந்த குழந்தை இல்லாதவங்க தொட்டில் கட்டுறாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அது வேண்டுதல் இருந்தால் துணியை கிழித்து அதில் காயின் முடிஞ்சு போட்டு வராங்க, அந்த குழந்தை பேர் வேணும்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா தெப்பக்குளத்துக்கு வர்ற வழியில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல தான் அந்த காயின் முடிஞ்சு போடுறாங்க, குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய இன்றைக்கி கொஞ்சம் கூட்டம் கம்மி தாங்க. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி இந்த வாரம் திருப்பதி கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது தான். ஃப்ரீ தரிசனமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் விட்டுறான்னு சொன்னாங்க. ஸோ குளம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ளூயிஷ் கலரில் தான் இருக்குது. ரீசன் என்னன்னு தெரியல, பட் தண்ணி ரொம்பவே தெளிவாகவும் நீட்டாகவும் இருக்குது. சரி பார்க்கலாம் அந்த